மௌனத்தின் மந்திர நிலா. பண்டைய காலம். மலைகளும் காடுகளும் சூழ்ந்த ஒரு பெரிய நிலப்பரப்பு. அந்த நிலத்துக்கு பெயர் இரவு நாடு. அங்கே சூரியன் எழுந்தாலும் நிலாவின் ஆட்சி முடிவதில்லை. இரவு நாட்டில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட நிழல் உண்டு. அந்த நிழல் பேசாது, ஆனால் கவனிக்கும். அந்த நாட்டில் பிறந்த ஒரு பெண், வெண்ணிலா. அவள் பிறந்த நாளில் வானம் முழுவதும் நிலா நிறைந்தது. ஒரு நிலா அல்ல, பல நிலாக்கள். அந்த இரவில் மூத்த மந்திரவாதி சொன்னான், இந்த குழந்தை மௌனத்தை கேட்கும். வெண்ணிலா மற்ற குழந்தைகள் போல இல்லை. மற்றவர்கள் பேசும்போது அவள் கேட்பாள். மற்றவர்கள் சிரிக்கும்போது அவள் சுவரின் நிழலை பார்ப்பாள். ஒரு நாள் அவள் தாயிடம் கேட்டாள், அம்மா, இரவுக்கு ஏன் சத்தம் இல்லை? அவள் தாய் நடுங்கினாள். இரவுக்கு சத்தம் இருந்தால் அது உலகத்தை விழுங்கும். அந்த நாளிலிருந்து வெண்ணிலா இரவுகளை நேசித்தாள். இரவு நாட்டின் மையத்தில் ஒரு பெரிய ஏரி. அதன் பெயர் நினைவேரி. அந்த ஏரியில் நீரை பார்த்தால் முகம் தெரியாது, நினைவுகள் தெரியும். அந்த ஏரிக்கு யாரும் தனியாக போகமாட்டார்கள். ஆனால் ஒரு இரவில் வெண்ணிலா சென்றாள். நிலா அவளை அழைத்தது. ஏரிக்கரையில் நிலாவின் ஒளி விழுந்தது. அந்த ஒளி ஒரு பெண்ணின் வடிவம் எடுத்தது. அந்த வடிவம் பேசினது. வெண்ணிலா, நீ மௌனத்தை கேட்கக்கூடியவள். அதன் விலை தெரியுமா? வெண்ணிலா கேட்டாள், விலை என்ன? நிலா சொன்னது, நீ உன் குரலை இழப்பாய், ஆனால் உலகத்தின் உண்மையை கேட்பாய். வெண்ணிலா ஒரு கணமும் தயங்கவில்லை. எனக்கு உண்மை வேண்டும். அந்த நொடி வெண்ணிலாவின் குரல் மறைந்தது. அவள் வாயைத் திறந்தாள். சத்தம் இல்லை, ஆனால் அவள் காதுகள் திறந்தன. மண்ணின் நடுக்கம், மரங்களின் பயம், நிழல்களின் இரகசியம், அனைத்தையும் அவள் கேட்கத் தொடங்கினாள். இரவு நாடு அவளை உணர்ந்தது. இரவு நாட்டில் ஒரு பழைய அரசன் இருந்தான். அவனுக்கு பெயர் நிழலரசன். அவன் உயிருடன் இல்லை, இறந்தும் இல்லை. அவன் மௌனத்தில் வாழ்ந்தான். அவன் வெண்ணிலாவை உணர்ந்தான். இவள் வந்தால் என் ஆட்சி முடியும். அவன் நிழல்களை அனுப்பினான். ஒரு இரவு வெண்ணிலா நடந்து கொண்டிருந்தாள். திடீரென அவளின் நிழல் நீளமானது. அந்த நிழல் அவளை நோக்கி திரும்பியது. நீ மௌனத்தை திருடிவிட்டாய் என்று நிழல் சொன்னது. வெண்ணிலா பயப்படவில்லை. அவள் மௌனத்தை கேட்டாள். மௌனம் சொன்னது, நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். வெண்ணிலா நிழலரசனை சந்திக்க முடிவு செய்தாள். அவள் பயணம் செய்தாள். காடுகள், மலைகள், மறைந்த பாதைகள், ஒவ்வொரு இடத்திலும் மௌனம் அவளுக்கு வழிகாட்டியது. பறவைகள் பேசாமல் பறந்தன. காற்று சொல்லாமல் நகர்ந்தது. உலகம் அவளுக்கு இடம் கொடுத்தது. அரண்மனை இருட்டால் கட்டப்பட்டது. அங்கே கதவுகள் இல்லை, நிழல்கள் மட்டும். நிழலரசன் அமர்ந்திருந்தான். நீ என் சக்தியை திருடிவிட்டாய் என்று அவன் சொன்னான். வெண்ணிலா சிரித்தாள். அவள் பேசவில்லை, ஆனால் மௌனம் பேசினது. மௌனம் முழங்கியது. அந்த முழக்கம் இடி அல்ல, சத்தம் அல்ல, உண்மை. நிழலரசன் தன்னையே பார்த்தான். அவன் பயம் அவனை விழுங்கியது. அவன் நிழலாக கரைந்தான். இரவு நாடு மாறியது. இரவு இன்னும் இருந்தது, ஆனால் பயம் இல்லை. வெண்ணிலா அவளின் குரலை திரும்பப் பெறவில்லை, ஆனால் அவளின் மௌனம் உலகத்தின் காவலன் ஆனது. இன்றும் இரவு நாட்டில் நிலா ஒளிரும்